வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 575DI பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. 25 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 400 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. ஓன் யூஸ்க்கு மட்டும் லைட்டாக சேர் ஓட்டியிருக்காங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சீட்ரிலுக்கு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 90% கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் கிடையாது. ஷோரூம்லேருந்து எப்படி வருமோ அதே கண்டிஷனில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு 80%க்கு மேலே இருக்குதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவும் கிடையாது. TN 73 ரெஜிஸ்ட்ரேஷன் புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகில் காவனூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 6,30,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது சின்ன வித்தியாசத்தில் முடிச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா 575DI பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.